குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நேச்சுரல் லவ் பேர்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணது. நான் வந்து ஸ்டீல் ஷாப் தான் வச்சுருக்கேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒர்க்ஸும் பண்ணுறேன். இது எனக்காக வேணுங்கிறதான் பர்சனலாக நான் மேக் பண்ணேன் ஐடியா பண்ணி. இது சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் கொடுத்துருக்கேன், டஃபன் கிளாஸு 8 mm டஃபன் கிளாஸ் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நான் நேம் அடிச்சிருக்கேன். சரிங்களா, இது வந்து எல்லாமே நான் ஓனாக மேக் பண்ணது தான். இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரீடிங் பாக்ஸு நானாக மேக் பண்ணது தான். இதில் மேலே கொடுத்துருக்க இந்த ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே நானாக ஓனாக மேக் பண்ணது தான். வெளியே யாருக்கும் கொடுக்கல, ப்ளேவுட் எடுத்து நானே ரெடி பண்ணது தான். நான் ஒன்று இதை ஃபிக்ஸடாக பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் பண்ணதுனால நான் ஃபிக்ஸடாக பண்ணிட்டேன். நான் ஐடியா பண்ணலை டோர் ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி. ஏன்னா இந்த பஜ்ஜீஸ் எல்லாம் நான் செப்பரேட் கேஜில் செட் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் இது எல்லாமே எடுத்து ஆல்ட்ரு பண்ணலான்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி கேஜி எதுவும் ரெடி பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற இடம் மணப்பாறை. சரிங்களா, என்னோடய ஷாப் அங்கே தான் இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நான் செஞ்சு தருவேன். ஹோம் மெத்தடில் இருக்கும். ஏன்னா துணி போட்டு வச்சுருக்கேன், வெயில் மலைக்கு இது பண்ணுற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.